இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரசம் ட்ரை பண்ணலாமா? சாத்துக்கொடி ரசம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு தக்காளியை இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி, 3 பூண்டை சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு சட்டியில் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. 2 சாத்துக்கொடியை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க சாத்துக்கொடி ஜூஸை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணால் நம்மளோட சாத்துக்கொடி ரசம் ரெடி. புது காம்பினேஷன் நல்லா இருக்கும்.